பெரியோர்கள், என் அன்பான அண்ணன் தங்கை சகோதரர்கள் சகோதரிகளை அனைவருக்கும் என் இனிய தைப்பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். உழவர்களின் உழைப்பை போற்றும், இயற்கைக்கு நன்றி சொல்லும், ஒற்றுமையை வளர்க்கும் இந்த புனிதமான பொங்கல் திருநாளை நம் ஊரில் அனைவரும் ஒன்றாக கொண்டாடுவது மிகவும் மகிழ்ச்சியான விஷயம். பொங்கல் என்பது வெறும் திருவிழா அல்ல, உழைப்பு, நன்றி, ஒற்றுமை, இந்த மூன்றையும் நமக்கு நினைவுபடுத்தும் ஒரு வாழ்க்கை பாடம். சூரியன், மண், மலை, மாடு போன்ற எல்லாவற்றுக்கும் நன்றி சொல்லி பொங்கலோ பொங்கல் என்று மகிழ்வுடன் நாம் கொண்டாடும் இந்த நாளில் நம் ஊர் எப்பொழுதும் வளமாகவும் ஒற்றுமையாகவும் சமாதானமாகவும் இருக்க வேண்டும் என்று மனப்பூர்வமாக வேண்டிக் கொள்கிறேன். பொங்கல் திருநாள் என்பது ஒரே நாளில் முடிந்துவிடும் விழா அல்ல. இது 4 நாட்கள் கொண்டாடப்படும் ஒரு பெருமை மிக்க தமிழர் திருவிழா. முதலில் வரும் நாள் போகி திருவிழா. போகி என்பது பழையவற்றை அகற்றி புதிய நல்லவற்றை வரவேற்கும் நாள். பழைய பழக்கங்கள், தீய எண்ணங்கள் அனைத்தையும் விட்டு புதிய நம்பிக்கையுடன் ஒரு புதிய வாழ்க்கையை தொடங்கும் நாளே போகி திருநாள். அடுத்த நாள் தான் தைப்பொங்கல். சூரிய பகவானுக்கு நன்றி சொல்லும் நாள். நம் உண்ணும் உணவிற்கு காரணமான சூரியன், மண், மலை ஆகியவற்றை நினைத்து பொங்கலோ பொங்கல் என்று மகிழ்ச்சியுடன் கொண்டாடுகிறோம். உழைப்பின் பலனை நினைத்து நன்றி சொல்லும் நாள் தான் தைப்பொங்கல். அதற்கு அடுத்த நாள் மாட்டுப் பொங்கல். விவசாயிகளின் வாழ்வில் மாடுகள் ஒரு முக்கிய பங்கு வகிக்கின்றன. வயலில் உழைத்து நம் வாழ்விற்கு துணையாக இருக்கும் மாடுகளுக்கு நன்றி சொல்லும் நாளே மாட்டுப் பொங்கல். இது மனிதனுக்கும் இயற்கைக்கும் உள்ள உறவின் அழகான எடுத்துக்காட்டு. அடுத்த நாள் காணும் பொங்கல். உறவுகள் ஒன்றாக சேர்ந்து பழகி மகிழ்ந்து ஒற்றுமையை வளர்க்கும் நாள். பகை மறந்து அன்பை பகிர்ந்து உறவை புதுப்பிக்கும் நாள் தான் காணும் பொங்கல். இந்த பொங்கல் திருநாளின் இறுதி நாள் திருவள்ளுவர் திருநாள். தமிழுக்கும் தமிழ் பண்பாட்டுக்கும் உலகளவில் பெருமையை சேர்த்த திருவள்ளுவரை நினைவு கூறும் நாள். உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம் என்ற பாரதி வாக்கு மெய்ப்படும் வகையில் பொங்கல் திருநாள் கொண்டாடப்பட வேண்டும். பொங்கல் திருநாள் அன்று உண்ணும் சர்க்கரை பொங்கலை போல் நம் வாழ்வில் இனிமையாக இருக்க வேண்டும் என்பதை உணர்த்துகிறது. உழவன் இயற்கைக்கும் நம் உழவனுக்கும் நன்றி தெரிவிக்கும் நாளே தை திருநாள். நன்றி.